டே 3. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வாஷிங் மிஷின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாஷிங் மிஷின்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ், என்னென்ன டைப்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 டைப்ஸ் இருக்குது. செமி ஆட்டோமேட்டிக், டாப் லோட், ஃப்ரண்ட் லோட். இந்த 3 டைப்பில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸோ இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி வாஷிங் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவர் தான் ஆதர், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் வாஷிங் மிஷினில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது? 2 டைப் வரும். ஒன்று செமி ஆட்டோமேட்டிக், ஒன்று ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஸோ செமி ஆட்டோமேட்டிக் என்ன, எப்படி? செமி ஆட்டோமேட்டிக்னா மோஸ்ட்லி இப்போ வீட்டில் டேப் கனெக்ஷன் இல்லை, உங்களுக்கு தண்ணி ஊற்றிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் டைப் நீங்கள் போய்க்கலாம். இது 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பைப் கனெக்ஷன் இருந்தால் டேப் கனெக்ஷன் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் கெப்பாசிட்டி எவ்வளோ, என்ன கெப்பாசிட்டி இருக்குது? ஸ்டார்டிங் 6.5 இருக்குது, மேக்ஸிமம் போய்ட்டு உங்களுக்கு 10.5 வரைக்கும் மாற்றிட்டாங்க. ஸோ வந்து ஃபேமிலி எவ்வளோ பேர் இருக்கும் அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 6.5னா 6.5 தான் போடணும் அப்படி ஏதாவது இருக்கா? அப்படி இல்லை, நீங்கள் அதிகமாக போல கம்மியாக உள்ள உங்கள் யூஸ் தான். நீங்கள் எவ்வளோ அளவு பார்த்து நீங்கள் அது போடுறது தான். இதோட வாரண்டிஸில் எப்படி? வாரண்டி உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா பிராண்ட்லையும் போய்ட்டு 2 years டோட்டல் மிஷின் வாரண்டி கொடுப்பாங்க, 5 years மோட்டர் வாரண்டி கொடுப்பாங்க. பர்டிகுலர் பிராண்ட் மட்டும் 10 years மோட்டர் வாரண்டி கொடுப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இது வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படி ஏதாவது இருக்கா? ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒன்றும் இல்லை. பிராண்ட் டு பிராண்ட் உங்களுக்கு கலர் மட்டும் மாறும். பர்டிகுலர் பிராண்ட்ஸில் கீழே வீல் கொடுத்துருவாங்க, தனியாக நீங்கள் ஸ்டாண்டில் வைக்க பண்ண மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பர்டிகுலர் பிராண்ட்ஸில் அது வராது. ஓகே ஓகே, அப்போ செமினா அவ்வளோதான், இதுதான் பேசிக். ஸோ ஆப்ஷன்ஸ்னால் நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அந்த மாதிரி போய்ட்டு ஆப்ஷன். ஸோ ஓகே, ஸோ செமி ஆட்டோமேட்டிக் நம்ம பார்த்துட்டோம். செமி ஆட்டோமேட்டிக்லேயே பெருசாக ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ உங்கள் வீட்டில் பைப் கனெக்ஷன் இல்லை, பட் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணோன்னா இது தாராளமாக செமி ஆட்டோமேட்டிக் போகலாம். ஸோ நம்ம செமி ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் போய்ட்டு ஒரு 2 டைப் இருக்கும். ஒன்று ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் டாப் லோடிங் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் லோடிங் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? டிஃப்ரென்ஸ்னா டாப் லோடிங் போய்ட்டு உங்களுக்கு டோட்டல் 1 டைம் வாஷ் பண்ணும், 2 டைம் ரிலீஸ் பண்ணும், ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஃப்ரண்ட் லோட் 2 டைம் வாஷ் பண்ணும், 3 டைம் ரிலீஸ் பண்ணும், ட்ரை பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் லோட போய்ட்டு உங்களுக்கு இன்பில்ட் ஹீட்டர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கும். தண்ணி செலவு இன்னும் டாப் லோட் கம்பேர் பண்ணுவோம், 50% கம்மியாக மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, என்ன ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி? ஆப்ஷன்ஸ் பிராண்ட் டு பிராண்ட் வரும். ஒரு பிராண்டில் ஒரு பர்டிகுலர் டைப் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ பர்டிகுலர் பிராண்டில் போய்ட்டு ஹீட்டர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பர்டிகுலர் பிராண்டில் போய்ட்டு இன்வெர்டர் ஆப்ஷன், ஒரு பிராண்டில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இது 6.5 கேஜினா 6.5 கேஜி தான் போடணுமா இல்லை? ஆமாம், 6.5 தான் லோட் பண்ண முடியும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அளவு தெரியணும், 6.5 வரைக்கும் மிஷின் இன்டேக் பண்ணிக்கும். ஓவர்லோட் பண்ணினா மிஷின் ஓவர்லோடுன்னு காமிச்சிட்டு ஆஃப் ஆயிடும். நம்ம எவ்வளோ கெப்பாசிட்டி வாங்குறோமோ அவ்வளோதான் லோட் அதுக்கு மேலே நம்ம போட்டோட மிஷின் ரன் ஆகாது. அப்புறம் இதில் மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி? மெயின்டெனன்ஸில் 2 டைப்ஸ் ஆஃப் மெயின்டெனன்ஸ் வரும். ஒன்று வந்து லின் ஃபில்டர் கிளீனிங் சொல்லுவாங்க, ஃபில்டர் கிளீனிங் சொல்லுவாங்க. ஃபில்டர் போயின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃபில்டர். இது ஒன்றும் பெரிய விஷயம், இது ரெண்டு கரெக்டாக இருக்கும். எவ்ரி வாஷ் இது கழட்டி நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எவ்ரி வாஷ் பண்ணணும். இன்னொரு மெயின்டெனன்ஸ் போயின்னா உங்களுக்கு டப் க்ளீன் மெயின்டெனன்ஸ். அது போயின்னா 2 months ஒன்ஸ் இதுக்கு லிக்விட் தனியாக சேல் பண்ணுவாங்க, லைன் ஸ்கேல் லிக்விட் சொல்லுவாங்க. அதை ஆட் பண்ணி நீங்கள் ப்ரோக்ராம் கொடுத்தீங்கன்னா அதே ட்ரம் க்ளீன் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுங்க. எனக்கு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ 10 வருஷம் மோட்டர் வாட் நார்மல் தராங்க வாஷிங் மிஷினுக்கு. ஒவ்வொருத்தங்க ஒரு 6 years 7 yearsலேயே ட்ரம்மும் போயிருந்துங்கிறாங்க. அது எதனால போகுது? இந்த டப் க்ளீன் மெயின்டைன் பண்ணாமல் தான் ட்ரம் போகும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ சால்ட் வாட்டர் போர் வாட்டர் யூஸ் பண்ணும்போது அவுட்டர் ட்ரம்ல வந்து உங்களுக்கு ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆகும், ஒயிட் ஸ்கேல்ஸ். க்ளீன் ஆகும்போது உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகும், ட்ரம் உங்களுக்கு கட் ஆகும். ஸோ டப் க்ளீன் வந்து மந்த் 2 months ஒன்ஸ் பண்ணி 2 months வந்து கம்பல்சரி டப் க்ளீன் பண்ணால் மிஷினோட லைஃப் ஜாஸ்தியாக இருக்கும், மிஷின் சீக்கிரம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகுது. ஸோ ஆக்சுவலாக இப்போ செமி ஆட்டோமேட்டிக் வாரண்டி பார்த்தோம். டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாரண்டி எப்படி? டாப் லோட் வாரண்டி போயிட்டா உங்களுக்கு டோட்டல் மிஷினுக்கு 2 years வாரண்டி, மோட்டருக்கு 10 years வாரண்டி எல்லாம் உங்களுக்கு வந்துடும். இப்போ டோட்டல் மிஷின்னா இந்த டிஸ்பிளே எல்லாமே கவர் ஆகும். 2 years டோட்டல் ஃபுல்லாக கவர் ஆகும் உங்களுக்கு. 10 வருஷம் மோட்டருக்கு வாரண்டி வந்துடும். ஸ்டார் ரேட்டிங்ஸ்லாம் இதில் இருக்கா? அது ஸ்டார் ரேட்டிங் இருக்கு ப்ரோ. டாப் லோடிங் போகும்போது உங்களுக்கு பர்டிகுலர் மாடல்ஸில் ஸ்டார் ரேட்டிங் வராது. பர்டிகுலர் மாடல்ஸ் 3 star வரும். மோஸ்ட்லி எல்லா மாடல்ஸும் 5 star கொடுத்துருப்பாங்க. ஓகே ஓகே, இதுலேயும் பவர் கன்சப்ஷனில் இருக்கு இல்லையா? 5 star போயிட்டா பவர் கன்சப்ஷன் வாட்டர் கன்சப்ஷன் கம்மியாக வரும் உங்களுக்கு. எனவே தேங்க்யூ. நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன இருக்குது? நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லோட் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா ஃப்ரண்ட் லோட், அதாவது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்லி இதுதான் டாப் வேரியன்ட்டு. ஸோ நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ ப்ரோ இதை பற்றி சொல்லுங்கள் எப்படி? ஃப்ரண்ட் லோடிங்னா என்ன, உங்களுக்கு தம்பிள் வாஷ்னு சொல்லுவாங்க ப்ரோ. டாப் லோட்னா எப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரப்பிங் வாஷ் பண்ணுவாங்க. அது கசிங் துவைக்கணும் இருக்கும், இது மூவ் உங்களுக்குன்னா அடிச்சு துவைக்கணும் இருக்கும். வாஷிங் குவாலிட்டி தான் உங்களுக்கு பெஸ்ட் மெயின் அப்படின்னா இது போய்க்கலாம் ஃப்ரண்ட் லோடு. உங்களுக்கு ட்ரம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? ட்ரம் உங்களுக்கு பிராண்ட் டு பிராண்ட் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் மாற்றி கொடுப்பாங்க உங்களுக்கு. இல்லை இது ஸ்டீலும் போட்டுருக்காங்க. ஸ்டீம் ஃப்ரண்ட் லோடு போகும்போது உங்களுக்கு எல்லாமே இன்பில்ட் ஹீட்டரோட கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே ஹீட் வாட்டர் வாஷ் பண்ணுவோம். பர்டிகுலர் பிராண்ட்ல வந்து ஸ்டீம் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸ்டீம்னா என்ன, இப்போ இந்த கிராமத்து பொறுத்தலாம் நீராவியில் வாஷ் பண்ணுறது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் இந்த பட்டு புடவையெல்லாம் சொல்லுவாங்க, அது நெக்ஸ்ட் நீங்கள் ஒயிட் கிளாத்ஸ் இதெல்லாமே நீங்கள் ஸ்டீம்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது லுக் எப்படி இருக்கு இல்லையா? ஆமா, இடையில ஏதாவது துணி ஆட் பண்ணனும்னா ஓபன் பண்ண முடியாது, தண்ணி சிந்திரல. டாப் லோட் நீங்க எப்ப வேணா ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணி மிஷின் ஸ்டாப் பண்ணி நீங்க ஆட் பண்ணலாம் எடுக்கலாம். ஃப்ரண்ட் லோட் அப்படி இல்ல. மோஸ்ட்லி எல்லா ஃப்ரண்ட் லோடுமே உங்களுக்கு லாக் பண்ணிட்டு இடையில ஓபன் பண்ண முடியாது. உங்களுக்கு ஏர் லாக் டைப் தான் லாக் ஆயிரும் டோர் உங்களுக்கு. இடையில ஓபன் பண்ண முடியாது. வாஷிங் ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஓபன் பண்ற மாதிரி இருக்கும்.
பர்டிகுலர் பிராண்ட்ஸ்ல மட்டும் உங்களுக்கு ரீலோடிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்க ஒரு பட்டன் டச் பண்ணீங்க போது டோர் லாக் ரிலீஸ் ஆகி நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். வாஷிங் டியூரேஷன் அப்போ மட்டும். ஏன் ஓப்பன் பண்ணலாம்னா வாஷிங் டியூரேஷன் அப்போ ஃப்ரண்ட் லோட் எதுவுமே உங்களுக்கு தண்ணி இந்த அளவு தான் இருக்கும், அதுக்கு மேலே எடுக்காது. சும்மா துணி வெட் பண்ற அளவு தண்ணி இருக்கும், உங்களுக்கு ஃபில் பண்ற அளவு தண்ணி இருக்காது. அதனால நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். செகண்ட் டேப்புக்கு அந்த தண்ணி போயிடும். ஓகே. இந்த ஒவ்வொரு மாடலுக்குமே இந்த லுக்கு மெட்டீரியலே டிஃபரெண்ட். ஆமா, பர்டிகுலர் மாடல்ஸ்ல உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா மாடலையும் எம்எஸ் ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. பர்டிகுலர் மாடல் மட்டும் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போது கொஞ்சம் லுக் ஜாஸ்தி இருக்கும். அது போக உங்களுக்கு குவாலிட்டி இன்பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும், ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகாது. ஆனால் காஸ்ட்டும் அது தவிர உங்களுக்கு ஜாஸ்தி வரும். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? உங்களுக்கு அதான் ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகாது உங்களுக்கு. ஓகே. நீ மெயின்டைன் பண்ண தேவையில்லை தனியா. இது போயிட்டீங்கன்னா ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்கு. அதான் என்ன டிஃபரன்ஸ்னா இப்போ இதுனா நீங்க ஒரு கவர் போட்டு மெயின்டைன் பண்ணணும் தண்ணி படாமல் இருக்கு. இது நீங்க அப்படியே தண்ணி போட்டு யூஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகாது. ஓகே ஓகே. இது ஃபுல்லா டச் தான். ஆமா, இது ஃபுல்லா டச் பண்ணணும். பிராண்ட் மாறும் ப்ரோ. ஒவ்வொரு பிராண்ட்ல உங்களுக்கு பட்டன் டைப் கொடுத்துருப்பாங்க, ஒரு பிராண்ட்ல டச் டைப் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு பிராண்ட்ல இன்வெர்ட்டர் மோட்டர்னு கொடுப்பாங்க, ஒரு பிராண்ட்ல நான் இன்வெர்ட்டர் மோட்டர் கொடுப்பாங்க. இங்க டிடினா என்ன? டிடினா டைரக்ட் ரேஞ்ச் சொல்லுவாங்க. இப்போ இது போயிட்டே உங்களுக்கு இன்வெர்ட்டர் டைரக்ட் ரேஞ்ச் மோட்டர் சொல்லுவாங்க. நம்ம இன்வெர்ட்டருக்கும் நான் இன்வெர்ட்டருக்கும் உங்களுக்கு ஏசி டிஃபரன்ஸ் சொன்னா அதே மாதிரி இதுலயும் இன்வெர்ட்டர் நான் இன்வெர்ட்டர் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நான் இன்வெர்ட்டர் மோட்டர்னு போயிட்டீங்கன்னா இப்போ ஒரு 7 kg மிஷின் எடுத்துக்கோங்க. அது நீங்க 1 kg லோட் பண்ணீங்கனாலும் சரி 7 kg லோட் பண்ணாலும் சரி உங்களுக்கு எப்பவுமே 7 kg வாட்ஸ் தான் இருந்தாலும் 7 kg பவர் கன்சம்ப்ஷன் அவுட்புட்டா தரும். இன்வெர்ட்டர் மாடல் போங்க என்ன பெனிஃபிட்னா 7 kg மிஷினா இருந்தாலும் நீங்க 1 kg லோட் பண்ணிட்டீங்கன்னா 1 kg வாட்ஸ் தான் இருந்தாலும் 1 kg பவர் கன்சம்ப்ஷன் உங்களுக்கு அவுட்புட்டா தரும். அது ஒரு பெனிஃபிட் இருக்கும். பவர் கன்சம்ப்ஷன் கம்மியா வரும். நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் லோட் எல்லாத்துலயும் உங்களுக்கு வாட்டர் கன்சம்ப்ஷன் கம்மியா வரும். நெக்ஸ்ட் டைரக்ட் டிரைவ் மோட்டர் மூவ்மெண்ட் என்ன பெனிஃபிட்னா இது கொஞ்சம் நாய்ஸும் வைப்ரேஷன் கம்மியா இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட் லோட் மோஸ்ட்லி வர இஷ்யூ எல்லாரும் சொல்றது என்ன உங்களுக்கு ஒரு 3 or 4 years கழிச்சு ஓவரா மிஷின் வைப்ரேட் ஆகுது, நாய்ஸ் ஓவர் வருது சொல்லுவாங்க. அது ரெடியூஸ் பண்றது இப்போ அடிஷனலா இந்த டைரக்ட் டிரைவ் கான்செப்ட் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் எல்லா மிஷினுமே டைரக்ட் டிரைவ் தானே? அது என்ன இல்ல அது பர்టిక్యులர் பிராண்ட்ல இருக்கு, பர்టిక్యులர் மாடல்ஸ் தான் வரும் உங்களுக்கு. எல்லா பிராண்ட்லயும் வராது. அந்த மோட்டார் சொல்றீங்க இல்லையா? என்ன வேரியன்ட்ஸ் இருக்கு அந்த ஃப்ரண்ட் லோட்ல? அதான் ஒண்ணு நான் இன்வெர்ட்டர் ப்ரோ. உங்களுக்கு இன்வெர்ட்டர் இது டைரக்ட் இன்வெர்ட்டர் டைரக்ட். என்ன டிஃபரன்ஸ்னா நான் இன்வெர்ட்டர்னா பெல்ட் அண்ட் பிரஷ் மோட்டார் சொல்லுவாங்க. இன்வெர்ட்டரும் போயிட்டா உங்களுக்கு VLDC மோட்டார் சொல்லுவாங்க. இது இன்வெர்ட்டர் டைரக்ட் உங்களுக்கு. டைரக்ட் டிரைவ் தான் பெஸ்ட். இது போறனால நாய்ஸஸ் இருக்காது, நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் கம்மியா இருக்கும். இதோட வாரண்டி எல்லாம் எப்படி? சேம் உங்களுக்கு 10 years மோட்டார் வாரண்டி, டோட்டல் மிஷின் 2 year வாரண்டி வரும். ப்ரோ இது என்ன ப்ரோ வைஃபைன்னு போட்டுருக்கு? வைஃபை வேற இருக்காதுல்ல? ஆமா, பர்టిక్యులர் மாடல்ஸ் இப்போ வைஃபை இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருக்காங்க. வைஃபைனால என்ன பெனிஃபிட்னு போயிட்டுனா இப்போ இதுல உங்களுக்கு ப்ரோகிராம் கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ இதுல இருக்கிற ப்ரோகிராம் தவிர்த்து அடிஷனல் டிஃபரெண்ட் டைப் ஆஃப் ஃபேப்ரிக் நீங்க யூஸ் பண்றீங்க. அந்த டிஃபரெண்ட் டைப் ஆஃப் ப்ரோகிராம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அது தனியா ஆப் கொடுத்துருக்காங்க அந்த பர்టిక్యులர் பிராண்ட்ல. ஆப் இன்ஸ்டால் பண்ணி நீங்க அந்த ப்ரோகிராம் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு போக உங்களுக்கு இப்போ ரிமோட் ஆக்சஸ், அதாவது நீங்க மொபைல் மூலமா நீங்க ஆன் பண்ண ஆஃப் பண்ணணும் ப்ரோகிராம் செட் பண்ணா அதுவும் நீங்க பண்ணிக்கலாம். நம்ம வீட்ல இல்ல வெளியே வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். வெளியே வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும், வீட்ல இருந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நீங்க ப்ரோகிராம் செட் பண்ணிக்கலாம், அது போக அடிஷனல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேற எரர்னாலோ கம்ப்ளைண்ட்னாலும் நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். பார்த்துக்கலாம் இல்லையா? இன்னும் போற பக்கம் பார்த்தா ஃபுல்லா அதுவே காய வச்சு கொடுத்துட மாட்டேங்குது. நம்ம அப்படியே மடிச்சு மட்டும் வச்சுக்கலாம் போல. இருக்கு ப்ரோ. இப்போ உங்களுக்கு 100% ட்ரையர் மிஷின் அதுக்கு மிஷின் ஆமா, 100% காய வச்சு நீங்க டேரக்டா எடுத்து மடிச்சு மட்டும் வச்சுக்கலாம். சூப்பர் சூப்பர். ஓகே, இதுதான் நம்ம ஓவராலா பார்த்துட்டோம். இதுதான் ஃப்ரண்ட் லோட். ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்த்துருந்தோம்னா செமி ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டோம். ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் டாப் லோட் பார்த்துட்டோம், ஃப்ரண்ட் லோடும் பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்கள் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது நீட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன். ஸோ அந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் வந்து அப் டு 10% வரைக்கும் அவங்க டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.